Hi hello friends, welcome back to YouTube channel. So இந்த வீடியோல நம்ம ஒரு பேசிக் RC காரை டிஸ்மேண்டில் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற அந்த மெக்கானிசம் அண்ட் ரிசீவர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். So first இப்போ பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற அந்த 4 screws-ஐ வந்து நம்ம unscrew பண்ணலாம். So இப்போ நம்ம எல்லா ஸ்க்ரூஸையும் unscrew பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த இதை வெளியே எடுக்கலாம். அண்ட் ஐ திங்க் எஸ். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த காரோட இன்டீரியர். இங்கே தான் வந்து எல்லா மெக்கானிசமும் இருக்கும். ஸோ இதான் வந்து ஸ்டீரிங் மெக்கானிசம், ஸ்டீர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து ரியர் மோட்டார் மெக்கானிசம். இதுதான் வந்து இந்த ரியர் வீலை பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி பின்னாடி போக வைக்கும். அண்ட் இதுதான் வந்து RC ரிசீவர் அண்ட் இதுதான் அதோட ஆண்டனா. ஸோ இது ரெண்டதோட உதவியால் தான் இந்த ரிமோட் கண்ட்ரோலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணி அதை வந்து கமாண்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த RC ரிசீவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ எடுத்தாச்சு. அண்ட் எஸ், ஸோ இதுதான் வந்து RC ரிசீவர். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து மினி மைக்ரோ ப்ராசஸர் அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மினி காம்பனன்ட்ஸ். அண்ட் அதை அப்படியே திருப்பணும்னா இதான் வந்து கெப்பாசிட்டர். ஸோ இதுதான் வந்து த ஹோல் இன் ஒன் RC ரிசீவர். அண்ட் இது இந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா இது கூட வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய சிக்னல்ஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ரிசீவ் பண்ணி கமாண்டாக வந்து கன்வெர்ட் பண்ணும். ஸோ இதான் வந்து RC ரிசீவர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீரிங் மெக்கானிசம்க்கு போகலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டீரிங் மெக்கானிசம்க்கு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூஸில் நம்ம வந்து அன்ஸ்க்ரூ பண்ணலாம். ஸோ ஃபைனலி எஸ். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த RC காரோட ஸ்டீரிங் மெக்கானிசம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீலோட 2 டர்னிங் ஆக்சில்ஸ் அண்ட் இதுதான் வந்து ஒரு பிவட் ஆக்சில். அண்ட் இது வந்து ஒரு சாதாரண DC மோட்டார். ஸோ இந்த ஸ்டீரிங் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகும்னா, இந்த மோட்டார் சுற்றுறதுனால என்னாகும், இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த 2 ஆக்சிலையும் வந்து கனெக்ட் பண்ணும். ஸோ எப்போ இது பார்த்தீங்கன்னா இது டேர்ன் ஆகும்போதோ இந்த 2 பிவட்ஸும் வந்து அது கூட சேர்ந்து டேர்ன் ஆகும். ஸோ அது மூலமாக தான் இந்த டயர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் அதனால திரும்ப முடியுது. ஸோ இப்போ இந்த ஸ்டீரிங் மெக்கானிசம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இந்த மோட்டாரை வந்து மேனுவலாக சுற்றும் போது நீங்களே பார்க்கலாம், டயர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து திரும்புன்றது. ஸோ இந்த வீல் பார்த்தீங்கன்னா நான் மேனுவலாக சுற்றும் போது இதுவும் பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் ஃபோர்த் சுற்றும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த 2 ஆக்சுவலியும் வந்து ஒரு கனெக்ஷனில் வச்சுருக்கும். ஸோ இது நான் இது திருப்பும் போது இது வந்து இந்த 2த்தையும் வந்து டர்ன் பண்ணும். ஸோ இப்போ இந்த ஸ்ப்ரிங்கை நம்ம ஃபர்தராக வந்து ரிமூவ் பண்ணோன்னா இங்கே பார்க்கலாம், இந்த 2 ஒயர்னால தான் அதை வந்து இந்த 2 ஆக்சுவலியும் பார்த்தீங்கன்னா இந்த பிவட் வந்து ஒன்றாக ஜாயின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை டர்ன் பண்ணுறது மூலயமா அந்த வீல் பார்த்தீங்கன்னா டர்ன் ஆகுது நீங்களே பார்க்கலாம். ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு RC காரில் இருக்கக்கூடிய ஸ்டீரிங் மெக்கானிசம் ஒர்க் ஆகும். ஸோ லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் த இன்ஜின் ஆஃப் த RC கார் இல்லைனா த ரியர் மெக்கானிசம். ஸோ அதை நம்ம இப்போ வந்து அன்ஸ்க்ரூ பண்ணலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த காரோட ரியர் மெக்கானிசம். கொஞ்சம் மெஸ்ஸியாகவும் டர்ட்டியாகவும் இருக்கும். ஸோ ப்ளீஸ் அட்ஜஸ்ட். பட் த பாயிண்ட் இஸ், இந்த மோட்டாரில் இருக்கக்கூடிய கீர் வந்து நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கும். ஸோ அந்த கீர் பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி கீரை வந்து ஸ்பின் பண்ணும். ஸோ இந்த செகண்டரி கீர் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் கீரை ஸ்பின் பண்ணும். ஸோ இந்த தேர்ட் கீர் வந்து இந்த ஆக்சலை கூட ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால இந்த தேர்ட் கீர் சுற்றும் போது இந்த ஆக்சலும் சுற்றும். ஸோ அது மூலயமா இந்த கார் வந்து முன்னாடியும் பின்னாடியும் போகும். ஸோ லெட் மீ டெமான்ஸ்ட்ரேட் திஸ். ஸோ இப்போ வந்து இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் கீரை சுற்றுதுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த செகண்ட் கீர் சுற்றும் போது என்னாகும், இந்த தேர்ட் கீர் பார்த்தீங்கன்னா வந்து சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ அது மூலயமா என்னாகும், இந்த தேர்ட் கீர் சுற்றுறதுனால அந்த ஆக்சலும் சேர்ந்து அது கூட சுற்றும். ஸோ ஆஸ் அ ரிசல்ட் இது பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி அந்த மாதிரி பேக் அண்ட் ஃபோர்த் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகும்.